உள்ளர்த்தங்களை புரிஞ்சுக்கிறது கஷ்டம்னு போட்டிருக்கு மாதாஜி. 179 ஸ்லோகஸ்ல இருந்து இது வரைக்கும் உள்ள அர்த்தங்கள். ஓகே, அது என்ன அர்த்தங்கள்னு பார்க்கலாம். ஹரே 171ல இருந்து 179 வரைக்கும். Okay, Prabhu, we'll see. Hare Krishna. Jaya Jaya Jani Ajam Ajita Dosha Gribita Gunam Tvamasti Yadatma Samavarrudo Samasta Payah. Okay, sorry, இது வேற மெட்டு. Jaya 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 Ajam Ajita Dosha Gribita Gunam Tvamasti Yadatmana Samarvaruda Samasta Bhagah Aga Jagat Okasam Akila Shaktavo Bukhatakte Kvatich Ajayat Manacha Charato Nyuchare Nigamaha. Hare Krishna. जय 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 अजाम अजित दोष किरतित गुणाम त्वम् असियत् आत्मना समवृत्त समस्ता भगत अघ जगत ओगाशम अखिल शक्ति अवपोदगते क्वच कामनुचित्ते क्वचिर सरचित्. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தொடர்ந்தார். ஓ என் பிரபுவே, வெல்ல முடியாதவரே, அனைத்து சக்திகளுக்கும் எஜமானரே, அனைத்து அசையும் மற்றும் ஜட உயிரினங்களின் அறியாமையை வெல்ல உங்கள் உள் ஆற்றலை வெளிப்படுத்துங்கள். அறியாமை காரணமாக அவை அனைத்து வகையான தவறான விஷயங்களையும் ஏற்றுக்கொள்கின்றன. இதனால் ஒரு பயமுறுத்தும் சூழ்நிலையை தூண்டுகின்றன. ஓ ஆண்டவரே, தயவு செய்து உங்கள் மகிமைகளை காட்டுங்கள். இதை நீங்கள் மிக எளிதாக செய்யலாம், ஏனென்றால் உங்களால் உள் ஆற்றல் வெளிப்புற ஆற்றலுக்கு அப்பாற்பட்டது. மேலும் நீங்கள் அனைத்து செழுமைகளின் நீர்த்தேக்கம். நீங்கள் ஜட ஆற்றலின் நிரூபணமாகவும் இருக்கிறீர்கள். ஆன்மீக உலகில் நீங்கள் எப்போதும் உங்கள் பொழுதுபோக்குகளில் ஈடுபட்டுள்ளீர்கள். அங்கு நீங்கள் உங்கள் ஒதுக்கப்பட்ட உள் ஆற்றலை வெளிப்படுத்துகிறீர்கள். சில சமயங்களில் அதை பார்ப்பதன் மூலம் வெளிப்புற ஆற்றலை வெளிப்படுத்துகிறீர்கள். இவ்வாறு நீங்கள் உங்கள் பொழுதுபோக்குகளை வெளிப்படுத்துகிறீர்கள், உறுதிப்படுத்துகின்றன. வேதங்கள் உங்கள் இரண்டு ஆற்றல்களையும் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் அவை காரணமாக இரண்டு வகையான பொழுதுபோக்குகளையும் ஏற்றுக்கொள்கின்றன. பொருளுரை. இந்த வசனம் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 10.87.14 எடுக்கப்பட்டது. இது இறைவனை புகழ்ந்து பேசும் உருவகப்படுத்தப்பட்ட வேதங்களான ஸ்ருதி கணத்தின் பிரார்த்தனைகளிலிருந்து எடுக்கப்பட்டது. சர்வ வல்லமையுள்ள முழுமுதற் கடவுளுக்கு 3 ஆற்றல்கள் உள்ளன: உள், வெளிப்புற மற்றும் விளிம்பு. இறைவனை மறப்பதால் கண்டனம் செய்யப்படும் கட்டுண்ட ஆன்மாக்கள் அவள் ஜட உலகை படைக்கும் போது வெளிப்புற சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்படுகின்றன. ஜட இயற்கையின் 3 குணங்களும் உயிரினத்தை நிலையான பய நிலையில் வைத்திருக்கின்றன. பயன் த்விதியாபினிவேஷதக. வெளிப்புற சக்தியால் கட்டுப்படுத்தப்படுவதால் கட்டுண்ட ஆன்மா எப்பொழுதும் பயமாக இருக்கிறது. எனவே கட்டுண்ட ஆன்மா எப்பொழுதும் வெளிப்புற சக்தியை, மாயா சக்தியை வெல்ல எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதனால் அது அனைத்து உயிரினங்களையும் நகரும் மற்றும் செயலற்ற நிலையில் பிணைக்கும் தனது சக்திகளை இனி வெளிப்படுத்தாது. இந்த வழியில் பிரார்த்தனை செய்வதன் மூலம் ஒருவர் தொடர்ந்து இறைவனின் சங்கத்தில் இருக்க தகுதியுடையவராகி இறைவனிடம் வீட்டிற்கு திரும்பும் பணியை நிறைவேற்றுவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சக்திகளை பத்தி பேசிட்டு இருக்கோம். என்ன சக்திகள்? நம்ம என்ன சக்திகள் கிருஷ்ணர்? 3 சக்திகள். அந்தரங்கம், பகிரங்கம், பகிரங்கம், ததாசக்தி. சோ 3 சக்திகள். அதுல அந்தரங்க சக்தி யாரு? பகவான் ராதாராணி. கரெக்ட். அந்தரங்க சக்தி ராதாராணி. பகிரங்க சக்தி பகிரங்க. ஆமா. அப்புறம் நம்ம எங்க இருக்கோம்? இவ்வளவு கன்ஃபியூஸ்டா இருக்கீங்க? அந்தரங்க சக்தின்றது இன்டர்னல். இருங்க. அந்தரங்க சக்தின்றது இன்டர்னல். அது யாரு? பகவான் இல்ல. 3மே பகவானோட சக்திகள் தான். ரைட். நெக்ஸ்ட் எக்ஸ்டர்னல் சக்தின்றதா பகிரங்க சக்தி. அது யாரு? மாயா சக்தி. ஜீவாத்மாக்கள் எங்க வரும்?
இது ஜட பொருட்கள். ஜட சக்தியில பொருட்கள் வரும் ரைட். மாதாஜி. கிருஷ்ணர் கிளியரா சொல்றாரு இல்ல, அபரேயம் இத்தஸ்வந்திய பிரகிருதி வித்தி மே பவராம் ஜீவபூத மகாமானு ஏதாம் தாரித்தே ஜெகத். அப்படின்னா என்ன, இந்த சுப்பீரியர் எனர்ஜி, அதாவது நடசர சக்தி கூடன்னு அவர் சொல்ல மாட்டேன்றாரு, அவர் நம்மள சுப்பீரியர் எனர்ஜி என்றாரு. அப்படி இருக்கிற என்னோட பார்ட்ஸ் அண்ட் பார்சல் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க அப்படின்னு. இப்போ என்கிட்ட நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், அப்படி இருக்கிறவங்க வந்து பார்ட் அண்ட் பார்சல் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க அப்படின்றச்சே இப்ப ஏன் நடுத்தர சக்தி, கிருஷ்ணர் என்னமோ நம்மள எப்பவுமே நடுத்தர சக்தின்னு சொல்லல, ஆனா நம்ம வந்து சுப்பீரியர் எனர்ஜி ஏன் நம்மள நடுத்தர சக்தி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாகவதத்துல நம்ம டிவோட்டிஸ் நம்ம குறைச்சிட்டாங்க? பகவான் எப்பவுமே நினைக்கணும் மாதாஜி. கேள்வி என்ன? ஒன் செகண்ட் ஜெயந்தி மாதாஜி, வாட் இஸ் மை கொஸ்டின்? என்னோட கேள்வி என்ன ஜெயந்தி மாதாஜி? மாதாஜி நடுத்தர சக்திய பத்தி சொன்னீங்க மாதாஜி. நடுத்தர சக்தியை பத்தி கொஸ்டின் என்ன? கேக்கல சரியா. ஒன் செகண்ட் ஜெயந்தி மாதாஜி வந்து சொல்ல போறாங்க. என்னோட கொஸ்டின் என்ன, நான் என்ன கேள்வி கேட்டேன்? மாதாஜி நடுத்தர சக்தி சொன்னீங்க. ஹரே கிருஷ்ணா. என்ன கேட்டேன்? என்னோட கொஸ்டின் அப்படியே சொல்லுங்க. நீங்க கேட்டதே கேட்கல மாதாஜி. எதுக்கு நான் ரிப்பீட்டடா என் கொஸ்டினை கேக்குறேன்னா, என்னோட கொஸ்டின் என்னன்னு நீங்க கேட்காம எல்லாருமே நிறைய பேர் ஆன்சர் பண்றீங்க. எனக்கு ஹாப்பி ஆர்வம் இருக்குன்னு, பட் கொஸ்டின் என்னன்னு தெரியாம என்ன ஆன்சர் எழுதுவீங்க? மல்லிகா மாதாஜி, என்னோட கொஸ்டின் என்ன? நம்ம ஏன் சொல்லப்படுறோம்? எக்ஸலென்ட், இதுதான் கொஸ்டின். நான் ஏன் கொஸ்டினுக்கு எக்ஸலென்ட் சொல்றேன் அப்படின்னா, ஏதாவது அந்த பக்கம் விழலாம் அல்லது இந்த பக்கம் விழலாம். ஓகே, நோ ப்ராப்ளம். ஆன்சர் கரெக்ட், பட் ஆன்சர் தெரியறதா இல்லையான்றது கூட வேற. எனக்கு கேள்வி கொஞ்சம் கேளுங்க, அப்பதான் பதில் தெரியும். ரைட், நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம் இல்லாமலே டக்குன்னு நம்ம கமெண்ட் அடிக்கிறோம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம் இன்க்ரீஸ் பண்ணணும். எங்க அம்மா கூட இப்படிதான், ஒன்னு சொல்றதுக்குள்ள இமீடியட்டா ஆன்சர் சொல்லுவாங்க, பட் ஃபர்ஸ்ட் கேளுங்க. ஏன்னா கேள்விதான் இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு ஸ்ரவணம் எவ்வளவு சின்சியரா இருக்கோ அந்த லெவலுக்கு நம்ம முன்னேறுவோம் இல்லையா? சோ ஸ்ரவணத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுங்க, அப்போ ஆன்சர்ஸ் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். இது ரீட்ரேஷனுக்கு. இன்னொரு தடவை அந்த கொஸ்டின் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம ஏன் நடுத்தர சக்தின்னு சொல்லப்படுறோம், இதுதான் என்னோட கேள்வி. Why are we called marginal energy அப்படின்னு? ஏன்னா நம்ம இந்த பக்கமும் இருக்கும். ஆன்சர்ஸ் கரெக்ட், எல்லாருக்குமே தெரியும், பட் கொஸ்டின் தான் கேட்டேன். சரி, இப்போ எதுக்கு நான் இந்த பாட்டல் பாசல் நம்ம மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாத்தனா, இதுக்கும் என்ன ரெலவென்ஸ் எப்பவுமே நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன். நம்ம பண்ற அங்க இருக்கிற ஸ்லோகத்துக்கும் இதுக்கும் எஃபெக்ட் இருக்கும். மமைவாம்சோ ஜீவலோகே நம்ம சனாத்தனமா இருந்திருக்கோம். ஓகே, மமை சஸ்திராணி இந்திராணி பிரக்திஷா கஷ்டதி. ஸோ பேசிக்கலி வி ஆர் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் கிருஷ்ணா. இதுல சந்தேகம் இருக்கா இல்லையா? இதுல சந்தேகம் இல்ல மாதாஜி. ஓகே, எதுக்கு இவ்வளவு நான் காலங்காத்தால லெக்சர் அடிக்கிறேன்னா, ராமாயணத்துல 2 விஷயம் நடந்துச்சு. சூர்பனைக்கு என்ன ஆச்சு? அங்கஹீனம் ஏற்பட்டது. ராவணனுக்கு என்ன ஆச்சு? ராவணன்கிட்ட போய் சொல்றா மாதாஜி. சொல்றா ராவணன் கிட்ட போய் சொல்றா மாதாஜி. இல்ல ராவணனுக்கு என்ன ஆச்சு? ஃபைனல் டெஸ்டினேஷன், ஐ மீன் ராவணனோட கதி என்ன ஆச்சு? ராமர் என்ன பண்ணாரு? உயிர் போயிருச்சு மாதாஜி. ஒரு நாள் வாய்ப்பு கொடுக்குறாரு, இன்று போய் நாளை வான்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. சோ உயிர் போகுது, தலை வெட்டிடுறாரு. ஓகே, எதுக்கு இத நான் சொன்னேன்னா, அஃப்கோர்ஸ் நிறைய மூக்கு வெட்டினதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஏன்னா நம்ம வெட்டினவர் யார்? ராமர். லக்ஷ்மணன். இதுதான் ரொம்ப லக்ஷ்மணன் மாதாஜி. ராமர் வந்து நோ ப்ராப்ளம். கேள்விக்கு தான் ஆன்சர் வரணும். ராமர்னா கான்டெக்ட் தப்பு, பட் ராமர்னும் சொல்லலாம். ஏன்னா ராமர் கோஷம் பண்ணாரு, சோ அவர் போய் மூக்க விட்டாரு. அதாவது அவர் போறாரு, சூர்பனை வந்தா ராமர் கிட்ட, ராமா ஐ லவ் யூ அப்படின்னா, ராமா சாரி ஐ ஹேவ் மை வைஃப் ஹியர். ஐயோ வாட் டு டு. ஏன்னா அங்க பாரு, வெரி ஹேண்ட்ஸமா ஒரு ஃபெலோ இருக்கான், வைஃப் கூட இல்ல, வை டோன்ட் யூ கோ அப்படின்னு. சூர்பனவே போறா, லக்ஷ்மணா ஐ லவ் யூ என்றா. சாரி என்னோட ஜாபே எனக்கு சேவை செய்யறதா, வை டோன்ட் யூ ஜாயின் மீ ஃபார் சேவானா, சாரி ஐ வாண்ட் ஒன்லி யூ அப்படின்றா. சோ இவர் மூக்க வெட்டுறாரு. இப்போ லக்ஷ்மணன் யாரு? பலராமன், ரைட்? சோ பலராமர் வந்து யாரு? ஆதிசேஷன். அவர் நம்மளுக்கு என்ன சம்பந்தம்? ஊசி, நம்மளுக்கு என்ன லாபம்? அவர் நம்ம குரு மாதாஜி. யாரு ஆதி குரு என்ற ஆன்சர் சொன்னாங்க? நான் தான் சொன்னேன் மாதாஜி.
ஆதி ஓகே, குரு யாரெல்லாம் அப்படின்னு சொன்னீங்களோ நீங்க ஃபுல்லா கிரெடிட்ஸ் எடுத்துக்கோங்க. எதுக்குன்னா அந்த ஆன்சர் தான் நான் எதிர்பார்த்தேன். நீங்க சொன்ன எல்லா ஆன்சர்ஸுமே கரெக்ட் ஆஃப் கோர்ஸ். சோ இவர் ஆதி குரு. சோ ஒரு குரு ஒரு செயல் செஞ்சாருன்னா அதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது ஒண்ணு இருக்குமா இல்லையா? சும்மா டைம் பாஸா? இல்ல இருக்கு மாதாஜி, கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கும். சோ என்ன கத்துக்கிட்டோம் நம்ம? ராமாயணம் நமக்கு சின்னப்பத்துல இருந்து கத்துறோம். சோ அவர் வந்து என்ன கத்துக்கிட்டாரு? என்ன கத்துக்கிட்டோம் நம்ம? குருனுடைய சொல்ல அப்படியே ஃபாலோ பண்ணணும். அதாவது நம்ம யாரு நம்மள ப்ரொபோஸ் பண்ணாலும் கத்தி எடுத்து மூக்க வெட்டிடணும். புஷ்பா மாதாஜி சொன்ன லாஜிக். இல்ல மாதா. நீங்க தானே சொன்னீங்க மாதாஜி, குரு சொல்ல அப்படியே செயல்படுத்தணும். நான் கத்தி எடுத்துட்டு போறேன், எவனாவது ப்ரொபோஸ் பண்ணானா அவன் மூக்க வெட்டிடுறேன். கரெக்ட் தானே? எனக்கு அப்படிதான் புரியுதல் இருக்கு. அதாவது அந்த அவர் exact சேவையில என்ன- இருக்காரு மாதாஜி. சேவையில இருக்காரு. சரி, அவர் சேவையில இருக்காரு. சோ சேவையில இருக்கிறவங்க யாரை டிஸ்டர்ப் பண்ணாலும் நம்ம போய் மூக்க வெட்டிடலாம். இல்ல நான் சொல்றதெல்லாம் கோவப்படுறீங்க, சிரிக்கிறீங்க, வருத்தப்படுறீங்க, ஜோக்கா எடுக்கிறீங்க, எல்லாம் சந்தோஷம். ஆனா நீங்க சொல்றதுல இருந்து எனக்கு இப்படிதான் புரியுது அர்த்தம். கரெக்டா இல்லையா? என்னோட நான் வந்து 5 வயசு குழந்தை மென்டாலிட்டியில இருந்தேன்னா நீங்க எல்லாம் கரெக்ட் அப்படின்றீங்க என்னோட தாட். சோ என்ன எதுக்கு நான் சொன்னேன்னா ஒரு பாஸ்ட் டைம் பின்னாடி ஒரு என்ஜாய்மெண்ட்டும் இல்லாம ஒரு கொஸ்டினும் இருக்கும். ரைட்? நம்ம சர்வதாஸ் பிரபு கேட்கிற மாதிரி நம்ம மனசுக்குள்ள 10 கேள்வி கேட்டுட்டு வாயில ஒரு 2 கேள்வி வரும். நம்மளுக்கே ஒரு 8 கேள்விக்கு பதில் தெரியும். எதுக்கு அப்படின்னா we are part and parcel of கிருஷ்ணா. இது வந்து ஆச்சாரியர்கள் சொன்னது எக்ஸ்பிளனேஷன். நம்ம வந்து கிருஷ்ணரோட பார்ட் அண்ட் பார்சல்னால அவர் அந்த பார்ட்டை வெட்டுறாரு. பிகாஸ் யூஆர் அ பார்ட். இப்ப வந்து மூக்கு இல்லாம எப்படி இருக்கும்? ரைட்? அதனால வந்து என்னன்னா லக்ஷ்மணனும் அவரை வந்து ஒரு பார்ட் ஆஃப் கிருஷ்ணரா, அதாவது ராமரா கன்சிடர் பண்றாரு. அதனால மூக்கு இல்லாம எப்படி இருக்குமோ அவர் இல்லாம சேவையும் நடக்காது. இட்ஸ் நாட் பாசிபிள். ரைட்? அதை எடுக்கிறாரு. அண்ட் ராவணனுக்கு ஆக்சுவலா பார்த்தா உயிரே எடுக்கிறாரு, தலையே மாண்றாரு. ரெண்டுமே அர்த்தம். தலைனா கிருஷ்ணர் மெயின்லி வந்து பாத்தீங்கன்னா ஹெட், பிராமணர் வந்து ஹெட் அப்படின்றாரு. கிருஷ்ணரும் மெயினா வந்து மெயின் தலை இல்லாம உடம்பு இருக்காது, முண்டம் அப்படின்னுவோம் அது. அண்ட் உயிரே போச்சுன்னா என்ன? கிருஷ்ணன் மேல சேவை இல்லைன்னா நம்ம உயிர் இல்லாத பிணம். முண்டம்னா என்ன அர்த்தம்? தலையில்லாத உடம்புனா முண்டம், உயிர் இல்லை அப்படின்றதான் அர்த்தம். அதை அவர் சிம்பாலிக்கா சொல்றாரு. சோ பார்ட் கிருஷ்ணர் இல்லாம அவர் அதாவது எனர்ஜி ஒண்டி கேட்டா யூஆர் ஈக்குவல் டு டெட் பாடி. அவர் என்ன கேட்டாரு ராவணர்? அவரோட எனர்ஜியான சீதாவை வித்தவுட் ராமர். அதே மாதிரி கிருஷ்ணரோட வெறும் எனர்ஜி ஒண்டி கேட்டு கிருஷ்ணர் வேண்டாம் அப்படின்னு நினைச்சா நம்ம பார்ட்டை கட் பண்றதுக்கு சமானம். இதுதான் ஆச்சாரியாக்கள் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு. இதை ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அது கரெக்டா கான்டெக்ட் ஸ்லோகா போட்டு கொடுத்துறாரு நம்ம பல்ராம் தாவு. பிடிச்சிச்சா? போர் அடிக்குதா காலங்காத்தால கிளாஸ் படிக்கலாம் நம்ம? அப்படியெல்லாம் இல்ல மாதாஜி, புரியுது நிறைய மாதாஜி. விஷயங்கள் இப்பதான் புரியுது தெரிஞ்சுக்கிறோம் மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் மாதாஜி. ஹரி ஹரி. இப்படியெல்லாம் எங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுமே மாதாஜி. யார் இருக்கிறாங்க? இந்த சங்கத்துக்கு வந்ததுனால தான் எங்களுக்கு இது கிடைச்சது. மாதாஜி, கடைசியில சொன்னீங்களா மாதாஜி? அதை மட்டும் சொல்லுங்க. கிருஷ்ணர் இல்லாம மாதாஜி, அதை மட்டும் கேட்கல மாதாஜி, கரெக்டா சொல்லுங்க. கிருஷ்ணர் இல்லாம கிருஷ்ணர் வேண்டாம். கிருஷ்ணர்னா நீங்க எல்லா விஷ்ணு தத்துவம் வேணா எடுத்துக்கோங்க. கிருஷ்ணர் வேண்டாம் அப்படின்னு நினைச்சோம்னா ரைட் என்ன ஆகும்? அல்டிமேட்லி கிருஷ்ணர் இல்லாம வெறும் எனர்ஜி உண்டி வேணும் அவரது அப்படின்னு நினைச்சு பண்ணோம்னா உயிர் இல்லாத ஜடம். நம்ம தலை போச்சுன்னா என்ன? முண்டம் சொல்லுவோம்ல. தமிழ்ல முண்டமா, தெலுங்குல முண்டமா? தமிழ்ல முண்டம் தானே? சர்வபிரபு தமிழ் தானே? முண்டம் தானே? ஓகே. சோ முண்டம்னா என்ன சொல்றீங்க? உயிர் இல்லாத ஒண்ணு இல்ல, அது ஜடத்துக்கு விட கேவலம். தலையில்லாத உடல் மாதாஜி. தலையில்லாத உடல் வந்து ஈவன் வர்ஸ் தென் டெட் பாடியில அதுக்கு சமானம் அப்படின்றதுதான் அதை காட்டுறாரு. சோ பேசிக்லி ரெண்டுமே தேவை நம்மளுக்கு, லார்ட் அண்ட் த எனர்ஜி டு பி வர்ஷிப்ட். அதனாலதான் நம்ம ராதா ராணி கிருஷ்ணா அதாவது ராதா கிருஷ்ணா, லக்ஷ்மி நாராயணா அண்ட் சீதாராமா அப்படியா கும்பிடுறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா. ये मत सर्व भक्तिरा काही सब गुना साबेरा वै दाया दीना कारी आलिंग गाना. ஏயி மத சர்வ பக்தோ கைபை குண சபாரே விதாய திலகரி ஆலிங்கனா. இவ்விதமாக ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு தமது எல்லா பக்தர்களின் நற்குணங்களையும் அடுத்தடுத்து விவரித்தார். அதன் பின்னர் அவர் அவர்களை ஆலிங்கனம் செய்து வழி அனுப்பினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
அந்த விதத்துல என்ன பண்றாரு ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வந்து அந்த டிவோட்டிஸோட நல்ல குணங்களை ஒண்ணு பின்னாடி ஒண்ணு சொல்லிட்டு அப்புறம் கட்டி பிடிக்கிறாரு. எந்த டிவோட்டிஸ் என்ன குணங்கள்னு சொல்லிட்டு எல்லாரும் லிஸ்ட் எழுதுங்க. எழுதல மாதாஜி. என்ன குணங்கள் எல்லாம் ஒரு 2-3 பேஜஸ் ரெஃபர் பண்ணுங்க. என்ன குணங்கள் எல்லாம் அவர் சொல்றாரு இந்த கிரேட் குவாலிட்டி அப்படின்னு சொல்லி. அந்த பக்தர்களுடைய அந்த பக்தி, அந்த சேவை மனப்பான்மை, எந்த ரசத்துல சாகி ரசமா அந்த இது மட்டும் இல்ல ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் எல்லாருடைய பாவங்களையும் ஏத்துக்கிறேன் சொன்னாங்க மாதாஜி. அந்த பாவங்களை எல்லாம் நானே ஏத்துக்கிறேன்னு கிருஷ்ணன் சொல்லிடுவார் மாதாஜி. இவங்க எல்லாம் சொல்லுவாங்க பாவங்களை எல்லாம் ஏத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பின்னாடி போயிட்டு என்ன குணங்கள் எல்லாம் அவர் சொல்றாரு அப்படின்றத பாருங்க. ஜெசி வாடி ஃபுட்டு காக்க வேண்டாம். ఎప్పుడు నిద్రపోయింది నిద్రపోలేదా మందు వేస్తుంది అది ఒక ఇన్ఫెక్షన్ మందు. హరే కృష్ణ. అబ్బా హరే కృష్ణ. సారీ హరే కృష్ణ. వేస్తుంది. என்னோட வாய்ஸ் கேக்குதா? கேக்குது மாதாஜி. என்ன குணங்கள் அப்ரிஷியேட் பண்றாரு? கம்மியா கேக்குது மாதாஜி. பேசிட்டே இருக்காங்க மாதாஜி, கேட்கவே மாட்டேங்குது. லோ வாய்ஸ்ல இருக்கு. பேசுறாங்க அவங்க வாய்ஸ் லோ வாய்ஸ்ல இருக்கு. நிறைய இடையில வருது குரல்கள். இல்ல என்ன குவாலிட்டிஸ் வீட்டுல எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. அதான் அதிசயமா இன்னைக்கு அம்மாவோட பர்த்டே இன்னைக்கு. சோ அதனால சரி ஓகே. என்ன குவாலிட்டிஸ் எல்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து சொல்ற, அதாவது ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா நல்ல குணங்கள் ஆஃப் த டிவோட்டிஸ் எக்ஸ்பிளைன் பண்றாருல்ல ஒண்ணு அப்புறம் ஒண்ணு. என்ன குணங்களை சொல்றாரு எல்லாருக்கும் டாடா பை பை சொல்றதுக்கு முன்னாடி. சோ இந்த வருஷோட நான் ஸ்டாப் பண்றேன். நீங்க வந்து போய் படிச்சுட்டு வாங்க என்ன குணங்கள் எல்லாம் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சொன்னாரு. நாளைக்கு வந்து சொல்றீங்க எல்லாரும், சரிங்களா? ஓகே மாதாஜி. யார் யாருன்னு சொல்லுங்க மாதாஜி. நீங்க பக்தர்கள் few யார்? verses பின்னாடி பாத்தீங்கன்னா நீங்க few verses பின்னாடி முன்னால பாத்தீங்கன்னா வேர்ஸ்ல இருக்கு, எல்லாமே few இருக்கு. verses பாத்தீங்கன்னா வரும். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய். ஸ்ரீலா பிரபுபாத் விஜய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய்.